திண்ணை கல்விக்கு உங்களை வரவேற்கின்றேன். ருவாண்டா நாட்டை சேர்ந்தவர் zansiman எல்லி. இன்னைக்கு இவரை பற்றி தான் உலகம் முழுவதும் சோசியல் மீடியாக்களில் பேசப்படுது. பிறக்கும் போதே அவர் பல குறைபாடுகளோடு பிறந்ததுனால அவரை அந்த ஊரை சார்ந்தவர்கள்லாம் நீ குரங்கு மனிதன், குரங்குல இருந்து பிறந்தவன், குரங்கு மூஞ்சிக்காரன் இப்படின்னு பல மாதிரி கேள்வி பண்ணுறாங்க. மனம் உடைஞ்சு போன அந்த zansiman எல்லி ரொம்ப நாட்கள் வீட்டிலே இருக்கிறது இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா காட்டுக்கு ஓடி போய் ஒளிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய புள்ளையெல்லாம் திண்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படியாப்பட்ட zansiman எல்லி இன்னைக்கு எப்படி வாழ்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ராஜாவா நான் வாழுறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கெத்தாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இவருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்தவங்க யாரு, அவர் என்னெல்லாம் துன்பத்தை அனுபவிச்சாரு, ஏன் அவருடைய முகம் குரங்கு போல இருக்கு அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ருவாண்டா நாட்டை சேர்ந்த zansiman எல்லி 1999 ருவாண்டாவில் பிறக்கிறாரு. இவருக்கு இப்போ வயசு பார்த்தீங்கன்னா 21 வயது நிரம்பிய ஒரு இளைஞராக இருக்கக்கூடிய zansiman எல்லி பிறக்கும் போதே மைக்ரோசெஃபாலி அப்படிங்கிற ஒரு நோயால் பாதிக்கப்படுறாரு. மைக்ரோசெஃபாலி அப்படின்னா என்னென்னா, மூளையோடைய வளர்ச்சி ரொம்ப குறைவாக இருக்கும். அதே மாதிரி முகம் பெருசாக இல்லாமல் முகம் அமுங்கியோ இல்லை சிறிதாவோ இருக்கும். அதே மாதிரி வளர்ச்சியில் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி இருக்காது. மேலும் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சாதாரண மனிதர்கள் மாதிரி பிஹேவ் பண்ண முடியாது. இந்த மைக்ரோசெஃபாலி நோயினால் அவங்களுடைய பேச்சு திறமை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செவித்திறன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு பேசவும் முடியாது, வாய் கேட்கவும் முடியாது. முகம் வேற அப்படியே நீண்டு ஒரு குரங்கு போன்று இருக்கிறதுனால இவர் பள்ளிக்கூடத்துக்கும் போகலை. இப்படியா இருக்கக்கூடிய இந்த zansiman எல்லியை அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீ உண்மையிலே குரங்கு தான், நீ மனுஷன் இல்லை, நீ குரங்குல இருந்து தான் பிறந்திருக்க இப்படின்லாம் கேலி பண்ணியிருக்காங்க. கேலி பண்ணது மட்டும் இல்லாமல் அவரை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போய் ஒரு மரத்தில் ஏற்றி விட்டு கீழே இருந்து சின்ன பசங்கள்லாம் என்ன செய்வாங்களாம், கல்லை விட்டு அடிப்பாங்களாம் அந்த zansiman எல்லியை. அப்படியே அந்த பையன் துடிச்சு போயிடுவானா. ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா பச்சை புல், பச்சை இலை இதையெல்லாம் பிடிச்சி அவனுடைய வாயில் திணிச்சு குரங்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சின்ன பிள்ளைங்களும் சரி அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே அவங்கள இப்படி கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இதனாலேயே அவர் ரொம்ப மனம் உடைஞ்சு இனிமேல் இந்த ஊரில் இருக்க வேணாம்னு சொல்லிட்டு பல முறை என்ன செஞ்சிருவாராம், காட்டுக்கு ஓடி போயிடுவாராம். காட்டுக்கு ஓட போகும்போது அவங்க தாய் துரத்திட்டு போய் வாப்பான்னு இழுக்கும் போதும் அவர் என்ன செஞ்சிருவாராம், தாயை தட்டி விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டு அங்கே உண்மையிலேயே பச்சை இலைகளை திண்டு தான் அவர் ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்திருக்காரு. அவங்களுடைய தாய் சொல்லும் போது சொல்கிறாங்க, இந்த குழந்தை zansiman எல்லி இருக்க, இந்த பையன் எனக்கு எப்படி பிறந்தான் தெரியுமா, நான் ஒரு 5 குழந்தைகளை இறந்துட்டேன். zansiman எல்லி பிறக்கிறதுக்கு முன்னாடி 5 குழந்தைகள் எனக்கு பிறந்து இறந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. நான் ஊராக அலைஞ்சு எல்லாதான் ஏறாத கோயிலில் ஏறி இறங்கி எல்லா தெய்வங்களையும் வணங்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு zansiman எல்லி பிறந்தான். தவம் இருந்து பெற்ற இந்த குழந்தை ஒரு குறைபாடோட வந்துருச்சு. சரி பரவாயில்ல, குறைபாடோட இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, எனக்கு குழந்தை கிடைச்சதே பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அன்பாலையும் பாசத்தாலையும் நான் தூக்கி வளர்த்தேன். இப்படியாப்பட்ட குழந்தைய இவங்க பண்ற கொடுமை தாங்க முடியல. இந்த வேதனை என் மகனால அந்த வேதனையை சகிச்சுக்கிறவே முடியல. இதனாலேயே அவன் என்ன பண்ணிடுவான்னா பாதி நாட்கள் காட்டுக்குள்ள ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த zansiman எல்லியுடைய தாய் பேட்டி கொடுக்குறாங்க. எல்லியோட இந்த மோசமான வாழ்க்கை முறையை பார்த்த ஒரு குழு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரை வச்சு இவருடைய துன்பங்களை எல்லாம் ஒரு கதையாக மாற்றி ஒரு ஆவணப்படம் எடுக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி மிகப்பெரிய அளவில் வைரலாகி உலகம் முழுவதும் அந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருக்கும் zansiman எல்லி யார் அப்படின்னு தெரிய வருது. அதற்கப்புறம் அவருடைய சொந்த ஊரில் zansiman எல்லி வெளியில் போகும்போது கேலி பண்ணுறவங்க எல்லாருமே இப்போ கேலி பண்ணுறதில்ல, அவர் ஒரு செலிபிரிட்டி ரேஞ்சுக்கு கொண்டாடுறாங்க. அவர் எங்கே போனாலும் அவரை நிப்பாட்டி அவரோட செல்ஃபி எடுக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு zansiman எல்லி உயர்ந்துட்டார். இதை பார்த்த இந்த ஆவணப்படத்தின் மூலமாக தான் GoFundMe அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டுக்கு இவரை தெரிஞ்சு இவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அவங்க முடிவு பண்ணுறாங்க. இவர் சம்பந்தமான ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு ஃபேஸ்புக்கில் அதே மாதிரி ட்விட்டரில் எல்லாத்துலேயும் போட்டு அவருக்காக ஃபண்டு கிரியேட் பண்ணுறாங்க. உலகம் முழுவதும் இருந்து zansiman எல்லிக்கு ஃபண்டு வருது. அந்த ஃபண்டை வச்சு அந்த பையனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலில், ருவாண்டாவில் ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அதே மாதிரி குறைபாடோட பிறந்தவங்க இவங்கெல்லாம் வாழக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் அவங்கள சேர்க்குறாங்க. ரொம்ப கேர் எடுத்து அந்த zansiman எல்லியை அந்த ஸ்கூல் நிர்வாகம் பார்க்குது. அதே மாதிரி zansiman எல்லிக்கு இப்போ நிறைய நண்பர்கள் அங்கே இருக்காங்க. zansiman எல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறத புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் நிறைய பேர் பகிர்ந்துட்டு வர்றாங்க. இதனால zansiman எல்லியோடைய அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இவ்வளோ நாள் என் மகன் பட்ட கஷ்டத்தை நான் கண்ணால் பார்த்தேன், என்னால் தாங்க முடியலை,
பல நாள் வந்து என்ன செஞ்சிருவான், காட்டுக்கு ஓடி போய் பிள்ளையெல்லாம் தின்றுருக்கான். இன்றைக்கி என் மகனும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஃபிர்மேக்ஸ் டிவி, அதே மாதிரி கோஃபண்ட்மீ அப்படிங்கிற இந்த ட்ரஸ்ட்டு, இவங்க தான் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு இது போதும், என் மகன் என் கூட இல்லாட்டினாலும் தூரத்தில் இருந்தாலும் என் மகன் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோஃபண்ட்மீ அப்படிங்கிற அந்த ட்ரஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கும் ஒரு வீடு கட்டி கொடுத்து அவங்கள ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஜான்சிமன் எல்லி கோட் சூட்லாம் போட்டு கெத்தாக உலா வந்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆவணப்படம் எடுத்த அந்த குழுவும் கோஃபண்ட்மீ அப்படிங்கிற இந்த ட்ரஸ்ட்டும் தான் ஒரு முக்கிய காரணம். அப்போ இந்த வீடியோவில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேரை பார்த்து ரொம்ப கேவலமாக, டே பண்ணி மூஞ்சி வாயா, டே ஆனமண்டை, டே பூனமண்டை, இப்படிலாம் நம்ம வந்து கேலி பண்ணியிருப்போம். இப்படி கேலி பண்ணும்போது நமக்கு சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கேலியை அனுபவித்தவர் வந்து எந்த அளவுக்கு மன வேதனை அடைஞ்சிருப்பாருங்கிறது நமக்கு தெரியாது, அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தவங்களை கீழ்த்தரமாக கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கைவிட்டணும். நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் இதை சொல்லி வளர்க்கணும். இந்த மாதிரி யாரையும் மனது புண்படுற மாதிரி கேலி பண்ணாத அப்படிங்கிறத நம்ம அவங்கள்ட்ட சொல்லி வளர்க்கணும். அதே மாதிரி அந்த ஜான்சிமன் எல்லி இவ்வளோ துயரப்பட போகும்போது அந்த துயரத்திலிருந்து மீட்கிறதுக்கு எப்படி 2 நிறுவனங்கள் பாடுபட்டாங்களோ, அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில் வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். நம்முடைய குழந்தைகள்கிட்ட சொல்லணும், நீங்கள் இந்த மாதிரி தான் வரணும், அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் விளங்கி அந்த கஷ்டத்திலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளை வளர்க்கணும். இதுதான் இந்த வீடியோ வாயிலாக நம்ம சொல்ல வர்ற கருத்து. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.